शरणरविन्दम् श्रीराधिका वैरभार माधुर्यलीला गुणरूपनाम्नाम् श्रीराधिका रूपनाम्नाम् प्रक्षिप्तणास्वादनलोलुभस्य वन्दे गुरु श्री शरणरविन्दम् प्रदक्षिणास्वादनलोलुपस्य वन्दे गुरु श्री शरणरविन्दम् निकुञ्चयूनोरधिकेलिसिद्ध्यै यायानि वीर्युक्तिरवेक्षणीया राधिदाक्ष्यात्यधिवल्लभस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री शरणरविन्दम् साक्षादरिद्वेन समस्त शास्त्रैर्यक्तस्तदा भाव्येन सद्भिः साक्षादरिद्वेन समस्त प्रभोर्य प्रिय एव तस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् किन्तु प्रभोर्या प्रिय एव तस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादात् यस्य प्रसादात् भगवत्प्रसादात् यस्य प्रसादात् श्री सन्त्यं वन्दे गुरु श्री चरणारविन्दम् ध्यायन्तुवं तस्य यशस्वी सन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दम् संसारदावानललितलोका तारुण्यकारुण्यकनकनत्वम् संसारदावानललितलोका प्राप्तस्य कल्याण गुणर्भवस्य वन्दे गुरु श्री शरणरविन्दम् प्राप्तस्य कल्याण गुणर्भवस्य वन्दे गुरु श्री शरणरविन्दम् वन्दे गुरु श्री शरणरविन्दम् वन्दे गुरु श्री शरणरविन्दम् नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदान्ता स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम
Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Jaya Radha Govinda Radha Govinda Radhe, Jaya Radha Govinda Radha Govinda Radhe, Jaya Gauranitai Gauranitai Gauranitai, Jaya Gauranitai, Jaya Prabhupada Prabhupada Prabhupada, Jaya Prabhupada, Nitai Gaura Haribo Haribol, Nitai Gaura Haribol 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 Haribol, Nitai Gaura Haribol. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna Hare Krishna Mataji, Namaskar Mataji. நமஸ்காரம் எல்லாருக்கும் பிரணாம் நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். எஸ் ஹரே கிருஷ்ணா Hare ஹரே Krishna கிருஷ்ணா Mataji. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ யார் ஸ்லோகம் வாசிக்கணும்னு ரெகுலரா வாசிக்கிறவங்கள விட்டு யார் வாசிக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கையெல்லாம் உயர்த்துங்க. அப்படின்னா ஹேண்ட் ரைஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு இருக்கும். அதுல போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அது தெரிய வரும். அதாவது உங்களுக்கு நான் ஷேர் ஸ்கிரீன்ல காட்டுறேன். அந்த இடத்துல ஹேண்ட் ரைஸ் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஸோ அதை நீங்க ரைஸ் பண்ணீங்க டிப் அதாவது பண்ணீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு வந்து அது தெரிய வரும். ஸோ இந்த இடத்துல ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு இது இருக்கு. இத வந்து நீங்க இந்த இடத்துல இருக்கு. ஸோ நீங்க ஹேண்ட் ரைஸ் அப்படின்னு நீங்க தனியா கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்ட் ரைஸ் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நீங்க வாசிக்க விரும்புறீங்க அப்படிங்கறத வந்து எங்களுக்கு தெரிய வரும். சோ இந்த இடத்துல யார் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நான் கண்டிப்பா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துறேன் நானு. அப்படி உங்களுக்கு அது செய்ய தெரியலன்னா தயவு செஞ்சு அன்மியூட் பண்ணி இல்லைன்னா அந்த சாட்ல போட்டுருங்க. கிருஷ்ணா பிரபு எனக்கு கண்டிப்பா அவர் வந்து சொல்லுவாரு. so that we will be able to take it up. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பாக்கி உள்ளவங்களை எல்லாம் பேக்ரவுண்ட்ல படிக்க சொல்லலாம். ஆமா, எல்லாருமே மியூட்ல வாசிக்கணும். ஸ்கிரீன் ஷேர் பண்றது எதுக்குன்னா நாம யாராவது வாசிக்கும் பொழுது நீங்களும் வந்து மியூட்ல இருந்து ஃபுல்லா வாசிங்க. இது எப்படி வேணாலும் நீங்க வந்து அதாவது இதை அன்மியூட் பண்ணி தான் வாசிக்கணும்னு ஒன்றும் கிடையாது. நான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்றேன்னா அடுத்தவங்க வந்து வாசிக்கும் பொழுது நீங்களும் மியூட்ல இருந்துட்டு, ஏன்னா நீங்க வாசிக்கும் பொழுது இந்த இடத்துல பேக்ரவுண்ட்ல வந்து உங்க சப்தம் வந்து எக்கோ ஆகும். அதனாலதான் நீங்க வந்து மியூட்ல இருந்து வாசிங்க அப்படின்ட்டு நாங்க உங்க எல்லாருக்கிட்டையும் தாழ்மையோட கேட்டுக்கிறோம். எவ்ரி ஒன் ஹேஸ் டு ரீட். எல்லாருமே வாசிக்கணும், அதுதான் வந்து நல்லது. வாசிக்காம நம்ம வந்து உட்காந்து தவறா இருந்தா கூட பரவாயில்லை. ஒரு முறை நம்ம வந்து தவறு இழைத்தால் அடுத்த தடவை வந்து தவறாமல் வந்து தவறு இழைக்காமல் வாசிக்கிறதுக்கான அந்த பிராப்தம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். முயற்சியே செய்யாம நான் வாசிச்சா தவறு வந்துரும் அப்படின்னு நினைச்சுட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா அது தவறு. தமிழ் வாசிக்க நமக்கு தெரியும் இல்லையா? சோ எஸ் வசந்தி எத்திர புருஷா சர்வே வைகுண்ட மூர்த்தையா. ஸோ அதாவது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. சில ஸ்லோகங்கள்ல தான் உங்களுக்கு அந்த ஸ்பிளிட் அப் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதுக்கு கொஞ்சம் நிதானமா வாசிங்க. மியூட்ல நீங்க நிதானமா வாசிச்சாலும் யார் எதுவுமே வந்து சொல்ல போறது கிடையாது. ஓகே, ஆனா எதை செய்தாலும் மியூட்ல இருந்து செய்யுங்க. ஏன்னா வீட்டுல எல்லாருமே இப்ப வந்து காலையில எழுந்து சமையல் மற்றும் பாத்திரம் கழுவுறது இது எல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். அதை நாம் இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அந்த பாத்திரங்கள் உருள்ற சப்தமும் ஆடியோ ரெக்கார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ யாராவது கிளாஸ் அட்டென்ட் பண்ணாதவங்க இந்த வீடியோவை மறுபடியும் பிளே பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்க நம்ம பேசுற சப்தத்தை விட அந்த பாத்திரங்கள் உருள்ற சப்தம் மட்டும்தான் அதிகமா கேட்கும். அதனால அந்த ரெக்கார்டிங் வந்து அவ்வளவு உபயோகமாக இருக்காது. நன்னா இருக்காதுன்ற சொல்றதை விட உபயோகமே இருக்காது. அதனாலதான் அவங்க எல்லார்கிட்டயுமே நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எஸ், நீங்க எல்லாருமே மியூட் பண்ணிட்டு பக்கத்துல எனிவே ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கோம். நீங்க புக்கே இல்லைன்னாலும் இந்த ஸ்கிரீன் ஷேரிங்ல வந்து வாசிங்க. ஸோ இந்த ஸ்கிரீன் ஷேரிங் இருக்கும் பொழுது வந்து எல்லா ஸ்லோகத்தையுமே நீங்க வாசிக்கணும். அதுதான் எக்ஸ்பெக்டட் பிஹேவியரே. ஸோ எல்லாரும் ஒருத்தர் வாசிக்கும் பொழுது நீங்களும் அப்படியே கண்டினியூஸா வாசிச்சுட்டே வாங்க. நான் வாசிச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் நீங்க அப்படியே ஒன்னொன்னா அப்படியே வாசிச்சுட்டே வந்துடலாம்.
இல்லையா? அதனால எல்லாரும் வாசிங்க. உங்களை எல்லாருமே நான் அன்மியூட் பண்ணி வாசிக்க வச்சா அந்த ஒருத்தரும் ஒரு இதுல டைம் இன்டர்வல்ல நீங்க வாசிக்கிறீங்க. இதையும் நான் பார்த்துட்டேன். அதனால ஒருத்தர் சொல்ற மாதிரி இன்னொருத்தர், இப்ப வசந்தி எத்திர புருஷான்னு ஒருத்தர், இப்ப பிரேமா மாதாஜி வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ருக்மணி மாதாஜி கொஞ்சம் ஸ்லோவா வாசிப்பாங்க. அதனால அந்த ஃப்ரீக்வன்சி வந்து மேப் ஆகுறதே இல்லை. அதனால அது கேட்கறதுக்கும் வந்து அவ்வளவு இனிமை என்றதை விட புரியாம போயிடும். நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கூட போயிடும் கேட்கணும்னா. அதனாலதான் நான் வந்து எல்லாரையும் மியூட்ல செய்யுங்க. ஏன்னா நமக்கு மாத்திரைன்னு தான் இருக்கு மாதாஜி. ஒரு வார்த்தைய சொல்றதுக்கு இத்தனை மாத்திரை தான். அந்த மாத்திரை கால அளவுலதான் பாடணும், படிக்கணும். கரெக்ட் கரெக்ட். ஆனா அது எல்லாருக்குமே தெரியாது. சோ அத நம்ம அத மாத்திரை அளவே பார்த்தே நம்ம சொல்லணும்னு கூட நமக்கு கண்டிப்பா வராது. சோ அது ரெண்டு சேலஞ்சு இருக்கு. அதனாலதான் நீங்க உங்களுடைய மாத்திரை அளவுலயே நீங்க வாசிங்க, தவறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் வாசிக்கணும். நமக்கு எல்லாருக்கும் தமிழ் வாசிக்க தெரியும் இல்லையா? தமிழ் வாசிக்க தெரியும் பொழுது இங்க எனிவே ஸ்கிரீன் கூட நல்ல பெருசாதான் நம்ம வந்து போடுறோம். அதனால நீங்க அழகா வந்து நீங்க மியூட்ல இருந்துட்டு நீங்க எல்லாரும் வாசிங்க. ஓகே, ஐ எம் ஹம்பிளி ரிக்வெஸ்டிங். ஓகே, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாரும் இந்த இடத்துல சமம் தான். ஆனால் நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் யாரையெல்லாம் பார்த்து எனக்கு சொல்ல முடியாது. இந்த இடத்துல என்ன தெரியறதோ அதை நான் வந்து எஸ் வாசிங்க அப்படின்னு சொல்லிப்பேன். இல்ல நான் சொல்லலைன்னா நீங்களே என்ன பண்ணுவீங்க, காம்படிஷன் மாதிரியே. நான் சொல்லணும்னு கூட அவசியமே கிடையாது. நீங்களே கொஞ்சம் அந்த மெச்சூரிட்டி வச்சுட்டு எஸ் இவங்க வாசிக்கிறாங்க, அடுத்து அவங்க வாசிக்கிறாங்கன்னு நம்ம அப்படியே விட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த பக்குவம் இருக்கணும் இல்லையா? அதனால ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பக்குவம் இன்னொரு இல்ல மாதாஜி. அதாவது அவங்களே கண்டினியூ பண்ணிடுறாங்க. ஒரு சிலருக்கு நமக்கு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது சிங்கிங் இந்த சாங்ஸ் பாடும்போது. ஓகே, சோ அதனால வந்து மாதாஜி இன்னைக்கு ஒரு 5-6 பேருக்கு நம்ம சொல்லிடலாம் மாதாஜி. என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா, இன்னைக்கு படிக்காதவங்க ஒரு 5 பேர் 6 பேர் சொல்லிடணும். 1 by 1 அவங்க படிச்சுட்டு வந்துடணும். நான் சொன்னா தப்பா நினைக்கிறேன். அதுவும் உண்மைதான். ஆனா இத்தனை நாள் நம்ம படிச்சு ஒருத்தர் மேல ஒருத்தர் படி சொல்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி. எனக்கு என்னதான் நம்ம கத்துக்கணும் இந்த வயசுல, ஏன் இது போலாம் பேசுறது எனக்கு ரொம்ப சிரமமா இருக்குது கேக்குறதுக்கு. கரெக்ட் பிரபு. நம்ம எல்லாருமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். தட் இஸ் த அசோசியேஷன் இங்க இல்லையா? அதுதான் இந்த இடத்துல எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. அடுத்தவங்க வாசிக்கிறாங்களா, வாசிக்கட்டுமே அப்படின்னு நாம மியூட்ல இருந்து வாசிப்போம். அடுத்தவங்க நம்ம வாசிக்கிறது அடுத்தவங்க கேட்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. தட் இஸ் நாட் ரிக்வயர்ட். நம்ம மியூட்ல இருந்து எல்லா ஸ்லோகத்தையும் வாசிக்கலாமே இல்லையா? சோ நமக்கு யாரும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா நம்ம பேசலாமே அப்படிங்கிற அந்த பக்குவத்தை எல்லாருமே வளர்த்துக்கணும். அப்போ பிரச்சனையே இருக்காது இல்லையா? விட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்றைக்குமே நமக்கு நன்மைதான். காம்படிஷனே தேவையே இல்லை இல்லையா? நான் வாசிக்கணும், நீ வாசிக்கணும், காம்படிஷன் தேவையே கிடையாது. விட்டுறணும். தட் இஸ் குட் குவாலிட்டி வி ஹாவ் டு டெவலப் இல்லையா? ஸோ அதனால நம்ம எல்லாருமே இந்த குவாலிட்டியோட தான் இருக்கோம். ஆனா அப்பப்ப கொஞ்சம் நம்ம டீவியேஷன் ஆயிடும். அந்த அப்படியே மறுபடியும் இழுத்துட்டு வந்து அந்த குவாலிட்டியை வந்து நம்ம அந்த எடுத்துட்டு வந்துடணும். ஓகே, சரிங்களா? சோ இன்னைக்கு யார் வாசிக்கணும்? இது எல்லா கிளாஸ்லயும் இந்த இது சிச்சுவேஷன் இருக்கு. எஸ், ஹரே கிருஷ்ணா. தெரியாது மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஓகே, நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். ஒரு ஸ்லோகம் முடிச்ச பிறகு நீங்க அன்மியூட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. எஸ், மியூட் அத நீ வாசிச்சு முடிச்ச பிறகு நீங்க வந்து மியூட் பண்ணிடணும். தட் இஸ் ஆல்சோ ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே, எஸ், ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே வாய்ப்பு உண்டு. யாரும் வாசிக்கலன்னா கண்டிப்பா டைம் வேஸ்ட் ஆகுதுன்றதுனால தான் நான் அடுத்து அவங்களுக்கு யாரும் உயர்த்தி இருக்காங்களோ அவங்களுக்கு நான் சொல்லிடுவேன். தேர் ஆல்சோ டிவோட்டீஸ் இல்லையா? ஸோ அதனால நம்ம அவங்களுடைய உணர்வுகளையும் நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ எவ்ரி ஒன் இஸ் ஈக்குவல். யாருமே இங்க உயர்வு தாழ்வு எல்லாம் கிடையாது. ஓகே, ஸோ ஆனா ஈடுபாடு என்பது மிக மிக முக்கியமானது. ஸோ அதனால நீங்க வேணும் சொல்லணும் எல்லாருக்குமே. இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் அனுசையா மாதாஜி இருக்காங்க, அவங்கள நான் வாசிங்க மாதாஜின்னு சொன்னா அவங்க பண்ணுவாங்களா இல்லையான்றது எனக்கு ஒரு கேள்விக்குறி இல்லையா? அந்த மாதிரி வந்து எஸ் வெரி சைலண்டா அவங்க லிசன் பண்ணுவாங்க. ஷீ இஸ் வெரி நாலேஜபிள் ஆல்சோ. ஆனாலும் அவங்க வந்து சில சமயத்துல வந்து அவங்க சொல்லுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதான் நானே செலக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்றதை விட நீங்க நான் வாசிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நான் கோஹெட்ன்னு கொடுத்துருவேன். எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஓகே, சரிங்களா? சோ இப்ப யார் வாசிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கலாம் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி தானே? ஆமாங்க மாதாஜி, வாசிக்கலாம் மாதாஜி. இருங்க, நான் ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் வாசிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க வாசிங்க. ஓகே, மிச்சம் எல்லாருமே வந்து மியூட்ல இருந்து எல்லாருமே வாசிங்க.
ஓகே. நெக்ஸ்ட் ராஜரிஷி மாதிரி. ஓகே. வசந்தி எத்திர புருஷாக சர்வே வைகுண்ட மூர்த்தயாக ஏ அமித்த நிமித்தேன தர்மேனாராதயன் ஹரீம். எஸ் வாசி. हरे कृष्ण माताजी। वसन्ति यत्र पुरुषाः सर्व वैकुण्ठ मूर्तयः ये अनिनिमित्त निमित्ते धर्मेनाय राधयन् हरिम्. வசந்தி அவர்கள் வாழ்வது யத்ர அங்கே புருஷா புருஷர்கள் சர்வ எல்லோரும் வைகுண்ட மூர்த்தய பரம புருஷரான விஷ்ணுவை போல 4 கரம் உடையவர்கள் ஏ வைகுண்ட லோகத்தில் உள்ளவர்கள் அனிநிமிர்த்த புலனுகர்ச்சி விருப்பமின்றி நிமித்தத்தினால் தர்மேன பக்தி தொண்டினால் ஆராதயன் தொடர்ந்து வழிபடுவர் ஹரி முழுமுதற் கடவுளுக்கு. மொழிபெயர்ப்பு. வைகுண்ட லோகத்தில் இருக்கும் அனைவரும் முழுமுதற் கடவுளின் வடிவத்தை போன்ற 4 கரங்கள உடையவர்களாக இருப்பார். இவர்கள் புலனுகர்ச்சி விருப்பம் எதுவும் இன்றி எப்பொழுதும் பகவானது பக்தி தொண்டிலேயே ஈடுபட்டிருப்பார். மொழிபெயர்ப்பிடும் பொருளுரை. வைகுண்ட லோகத்தில் உள்ளவர்களை பற்றியும் அவர்கள் வடிவங்களை பற்றியும் ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள அனைவரும் முழுமுதற் கடவுளான நாராயணின் வடிவத்தை ஒத்திருப்பர். வைகுண்ட லோகத்தில் கிருஷ்ணரின் அம்சமான 4 கரங்களுடைய நாராயணரே ஆதிபத்திய தெய்வம் ஆவார். உலகில் உள்ளவர்களின் கருத்துக்கு மாறாக அங்குள்ள அனைவருக்கும் 4 கரங்கள் உண்டு. இன்றைய உலகில் எங்கேயும் 4 கரமுடைய ஒரு மனிதனை காணவே முடியாது. வைகுண்ட லோகத்தில் தொழில் பணிகள் ஒன்றும் கிடையாது. பகவானின் பக்தி தொண்டு ஒன்று மட்டும் உண்டு. இத்தொண்டும் எந்தவித நோக்கமும் இன்றியே செயற்படுகிறது. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. என்றாலும் பக்தர்கள் நமது சுய விருப்பம் நிறைவேற வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுவதில்லை. அவர்களது விருப்பங்கள் அனைத்தும் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டு செய்வதன் மூலமே நிறைவேற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க குளோரிபிகேஷன் ஆஃப் த வைகுண்ட லோகம், வைகுண்ட லோகத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. அங்கே பகவானுடைய அவருடைய ரூபத்தை பற்றியும் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகின்றது இந்த பதத்தில். வசந்தி எத்திர புருஷாக சர்வே வைகுண்ட மூர்த்தையாக ஏ அமித்த நிமித்த நிமித்தேன தர்மேன ஆராதயன் ஹரீம். அதாவது வசந்தி அவர்களது வாழ்வு எத்திர அங்கே, அதாவது வைகுண்ட லோகத்தில் வாழக்கூடிய அந்த விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் இல்லையா, புருஷர்கள் சர்வே எல்லோரும் வைகுண்ட மூர்த்தையா பரம புருஷரான விஷ்ணுவை போல் 4 கரமுடையவர்கள். அதாவது அங்க இருக்கக்கூடியவர்களுக்கும் 4 கரங்கள் இருக்கும். ஏ வைகுண்ட லோகத்தில் உள்ளவர்கள் ஆநிமித்த புலனுகர்ச்சி அதாவது புலனுகர்ச்சி விருப்பமின்றி நிமித்தேன நிமித்தத்தினால் தர்மேன பக்தி தொண்டினால் ஆராதயன் தொடர்ந்து வழிபடுபவர் ஹரீம் முழுமுதற் கடவுளுக்கு. சோ ஹரி இல்லையா, ஹரி என்றாலும் நாராயணா என்றாலும் விஷ்ணு என்றாலும் எல்லாம் ஒன்றுதான். வேறு இடங்கள் அவருடைய விரிவங்கங்கள், அதை கொண்டுதான் ஆன்மீக உலகத்துல அவர் எண்ணற்ற விரிவங்கங்கள் உண்டு இல்லையா. ஃபர்ஸ்ட் சதுர்வியூகம், 2ஆம் சதுர்வியூகம் என்று எல்லாம் இருக்கு. ஆனால் ஆற்றலில் பார்க்கும் பொழுது நமக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. அதனால நாராயணர் பெருசா, விஷ்ணு பெருசா, கிருஷ்ணா பெருசா அப்படிலாம் நம்ம பார்க்கவே கூடாது இல்லையா. ஆன்மீக உலகத்தில் எல்லாம் பகவானுடைய விரிவங்கங்கள். எஸ், தெர் வாஸ் ஒன் கொஸ்டின் இந்த ஃபர்ஸ்ட் லெவல்ல ஏன் பகவான் உவாச்ச அப்படின்னு சொல்றாங்க. சோ அர்ஜுன உவாச்ச, சஞ்சய உவாச்ச, திருதராஷ்டிர உவாச்ச அப்படின்லாம் சொல்லப்படுகின்றது பகவத்கீதையில. ஆனால் கிருஷ்ண உவாச்ச அப்படின்னு ஏன் சொல்லல அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஒரு டிவோட்டி கேட்டதாக, அதாவது 7 PM ஒரு டிவோட்டி கேட்டிருக்காங்க. எஸ், நமக்கெல்லாம் நாம் எல்லாம் யார்? அணு ஆத்மா இல்லையா, பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். இதை யாராலுமே மறுக்க முடியாது இல்லையா. ஆத்மா நித்தியமானவன், பழமையானவன், பிறப்பற்றவன். பகவான் எவ்வாறு
பிறப்பற்றவனாகவும் முதன்மையானவராகவும் இல்லையா, பிரிமீவல் காட் இல்லையா, முழுமுதற் கடவுளாகவும் இருக்கின்றார் அனாதி காலத்திலிருந்து இல்லையா. அப்படிப்பட்ட அவரிலிருந்து தோன்றிய நாம இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே அனாதியானதுதான் இல்லையா, தொன்று தொட்டு இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் நாம் இந்த பௌதீக உடலை ஏற்கும் பொழுது நமக்கென்று ஒரு நாமம் உண்டு இல்லையா. அந்த உடலில் தங்கி கொண்டிருக்கிற வரைக்கும் தான் நமக்கு அந்த நாமம். ஆனால் நமக்கு வேறு நாமங்கள் கிடையாது. மேலும் நமக்கு விரிவங்கங்கள் செய்யக்கூடிய அத்தகைய ஆற்றல் எல்லாம் கூட கிடையாது. ஆனால் பகவான் எண்ணற்ற விரிவங்கங்களை செய்தவர் இல்லையா. ஆனாலும் இருந்தும் அவர் ஒருவர் தான் என்பது நமக்கு தெரியும். சோ அதனால 3 நிலைகளை நாம படிக்கின்றோம். ஒன்று அதாவது பிரம்ம, அப்சல்யூட் பிரம்மன், அடுத்து பரமாத்மா, அடுத்து பகவான். பகவான் என்றால் என்ன என்பதையும் நாம அந்த பதத்திற்கான விளக்கத்தையும் பார்த்திருக்கோம். 6 விதமான வைபவங்களிலே எல்லாவற்றையுமே அவர்தான் அவருக்குள்ளேதான் அடக்கி வச்சிருக்கார். இஸ் ஃபுல் ஆஃப் ஆப்புலன்சஸ் இல்லையா. முழுமையாக எல்லா விதமான வைபவங்களிலே அவர்தான் கொண்டிருக்கின்றார். எல்லா புகழுக்கும் அதிபதியும் அவர்தான், எல்லா அழகுக்கும் அதிபதி அவர்தான், எல்லா அதாவது துறவரத்திற்கும் அதிபதி அவர்தான், எல்லா அறிவுக்கும் அந்த ஞானத்திற்கும் அதிபதி அவர்தான் இல்லையா. இப்படி 6 விதமான வைபவங்களுக்கும் அவர்தான் அதிபதி இல்லையா. சோ பகவான் என்ற சொல் அனைத்துமே அவர் ஒருவர் தான் என்றதால் தான் நீங்க தேவி மகாத்மியத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா பகவானு வாச்சாதான் சொல்லியிருக்கோம். ஈவன் நம்ம எத்தனை அதாவது தேவர்களுடைய இந்த புராணங்கள் இதெல்லாம் வரும் பொழுது கூட நம்ம அந்த இடத்துல பகவானு வாச்சா என்று வருவது அவரை தான் குறிக்கின்றது. அதனால பகவான் இஸ் த ஒன்லி ஒன் பர்சன். வேறு யாருக்குமே பகவான் என்று இதுவே கிடையாது. அவருடைய விரிவங்கங்களுக்கு அநேக நாமங்கள் உண்டு, எண்ணற்ற நாமங்களை கொண்டவர் அவர் இல்லையா. அதனால இந்த இடத்துல நாம we have to give the generic தான். அதனால அவரை போல நாம விரிவங்கங்கள் எல்லாம் செய்ய முடியாது. நமக்கு இருக்கிறது ஒரு உடல் தான். நாம எங்கேயாவது விரிவங்கம் அடைய முடியுமா? கண்டிப்பா முடியாது. நினைச்சாலும் அடைய முடியாது. இந்த உடலை கூட நாம ஏற்று வரவில்லை. இது பகவானால நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எந்திரம் இல்லையா. எதன் அடிப்படையில் அவரும் இந்த எந்திரத்தை கொடுத்திருக்கார்? நாம செய்த கர்ம பலன், மேலும் நாம ஏற்றிருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்ம உடல் இல்லையா. அந்த சூக்ஷ்ம உடலில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மனசு, அந்த மனசு என்னென்ன ஆசைகளை தேக்கி வச்சிருக்கோ அந்த ஆசைகளுக்கு ஏற்றவாறு ஒரு உடலை நாம பெறுகின்றோம் இல்லையா. இதுல ஏதாவது நமதுன்னு இருக்கா? இந்த இடத்துல நம்ம படைக்கின்றோமா எதையாவது? கண்டிப்பா கிடையாது. படைக்கப்படுகின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அர்ஜுனா இஸ் ஒன்லி யூனிக் பர்சன் இல்லையா. அர்ஜுனன் வெவ்வேறு நிலைகள் இருக்கின்றானா? கிடையாது இல்லையா. இப்ப என்னுடைய பெயரு தரணேஸ்வரி. சோ என்னுடைய நாமம் இந்த ஒரு நாமத்துல மட்டும்தான் எனக்கு உண்டு. இந்த ஓர் உடல் மட்டும்தான் எனக்கு உண்டு. அதுவும் வாழ்கின்ற காலம் வரைக்கும். நான் மரணித்த பிறகு இந்த உடலுக்கு எந்த ஒரு உபயோகமற்ற நிலைதான் அது. அதுவும் பிணம்தான் இல்லையா. அப்படி நமக்கு இருக்கக்கூடியது ஒரே ஐடென்டிபிகேஷன் இந்த நாமம், இந்த ஒரே ஒரு நாமம் தான் இந்த உடலில் இருக்கும் பொழுது. இந்த உடலை விட்ட பிறகு வேறு ஒரு உடலை இந்த ஆன்மா ஏற்கும் பொழுது வேறு ஒரு நாமம் கொண்டு நாம அழைக்கப்படுகின்றோம். ஆனால் பகவான் அப்படி கிடையாது. அவருடைய உடலும் ஆத்மாவும் ஒன்றானது, அத்வைதம் இல்லையா. நம்மள மாதிரி பௌதிக உடலோ அழியக்கூடிய உடலோ அவருக்கு கிடையாது அப்படிங்கறத முதல்ல நாம நினைக்கணும். அதனால்தான் பகவானு வாச்சா என்று சொல்றதுக்கான காரணம் அவருடைய நிலையை நாம யாரோடுமே கம்பேர் பண்ணவும் முடியாது இல்லையா. அவருக்கு சமமாகவோ அவரிலிருந்து சுதந்திரமாகவோ இல்லையா அவரை விட மேன்மையாகவோ யாரும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை என்பதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. அதனால்தான் பகவானு வாச்சா என்று எல்லா இடங்களிலும் எதற்கு சொல்கின்றார்கள் என்பதை நாம கண்டிப்பாக அலசி ஆராய வேண்டும். நாம அவரோட என்றைக்கும் கம்பாரிசன் செய்யவே கூடாது இல்லையா. அவரிலிருந்து தோன்றிய நாம் அவருடைய ஆற்றலுடைய அளவுல நாம ஒரு பொறி போல கூட கிடையாது. சோ ஒரு தீப்பொறி போல கூட நம்ம கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அவரோட நாம கம்பேரிசன் என்பது மிக மிக அதாவது அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த அபராதஸ் இல்லையா. சோ ஈவன் தேவதைகளை கூட நம்ம சிவபெருமானையோ பிரம்மரையோ கூட பகவானுக்கு சமமாகவோ இல்லை அவரிலிருந்து சுதந்திரமாக செயல்படுபவர்கள் என்றோ நாம நினைத்தாலே கூட அது ஒரு அபராதம். 10 அபராதத்துல அதுவும் ஒன்று இல்லையா. அதனால அவருடைய நிலையை பற்றி நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலுமே பகவானு உவாச்சா என்று சொல்வதற்கான விளக்கத்தையும் நாம நன்னா அதாவது we have to apply the knowledge இல்லையா. இது வரைக்குமே இத்தனை ஆண்டுகள் நாம படிச்சுட்டே வரோம்.
எதுக்கு பகவான் என்று அவருக்கு நாமம், காமனா எதற்கு, ஏன் கிருஷ்ண உவாச்சா சொல்லல, ஏன் நரசிம்ம உவாச்சா சொல்லல, இப்படி எல்லாம் நமக்கு ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? ஏன்னா நாம பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் வந்து பௌதீக கண்ணோட்டம். அவருடைய உண்மை நிலையை நாம உணர்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும் இல்லையா? சோ வசந்தியத்ர புருஷாக சர்வ வைகுண்ட மூர்த்தயக ஏ அமித்த நிமித்தேன நிமித்த நிமித்தேன தர்மேன ஆராதயன் ஹரி. ஹரி என்றாலும் ஒன்றுதான். ஹரி என்றால் என்ன மீனிங்? ஒவ்வொரு நாமத்திற்கு பின்னாலும் ஒரு செயல். இப்ப ரிஷிகேஷா அப்படின்னாக்கா அதாவது புலன்களுடைய அதிபதி இல்லையா? கோஸ்வாமி என்றால் மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ் இல்லையா? சோ அதாவது புலன்களை கட்டுப்படுத்துபவர். இங்க புலன்களின் அதிபதி, இங்க புலன்களை கட்டுப்படுத்துபவர். எல்லாமே இதெல்லாம் நம்ம வந்து அந்தந்த வார்த்தைகளுக்கான விளக்கம். கேசவா என்றால் கேசி என்ற அரக்கனை அழித்தவர், மதுசூதனா என்றால் மது என்ற அரக்கனை அழித்தவர். இப்படி ஒவ்வொரு நாமத்திற்கும் ஹரி என்றால் நம்ம கிட்ட தேவையற்ற இருக்கக்கூடிய, அதாவது பௌதீகத்தை எல்லாமே வந்து அவர் கண்டிப்பாக ஹரி என்பவர் வந்து எடுத்துருவார். சோ ஹரி என்பது என்ற நாமத்திற்கு அதுதான். எது நமக்கு வேண்டும்? ஆன்மீகம் மட்டும்தான் வேண்டும், அதை மட்டும்தான் அவர் விட்டு வைப்பார். சோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற இந்த பௌதீக பண்புகள் இது எல்லாத்தையுமே வந்து முழுமையாக ஃபுல் ஆப்புலன்சஸ் எதுவா இருந்தாலுமே அனைத்தையுமே அவர் வந்து எடுத்துருவார். சோ ஹரி என்ற நாமத்திற்கு அதுதான் வந்து உண்மையான விளக்கம். சோ ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு, ஆனால் அனைத்துமே அவர் ஒருவர் தான். இப்ப பகவான் கிருஷ்ண அவதாரமாக இந்த பிரபஞ்சத்தில் இறங்கி வந்த போது அவர் அதாவது கோலோகத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அந்த பண்புகளோட, மகாவிஷ்ணு க்ஷீரோத கஷாயனுடைய பண்புகளோட, சோ ஒரு அரக்கனை அசுரனை வதைக்கின்றார் என்றால் அங்கே விஷ்ணுனுடைய தத்துவம் தான் வந்து வேலை செய்யும். ஓகே, சோ ஆஸ் அ கிருஷ்ண தத்துவத்துல பார்க்கும் பொழுது அவர் அன்பு பாராட்டக்கூடிய நிலை. சோ எவ்வாறு கோகுலத்தில் இருந்தாலோ அதுதான் அவருடைய உண்மையான அதாவது பண்பு, அவருடைய இயல்பு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பண்புகளோட கலந்துதான் இந்த பௌதிக உலகத்திற்கு அவர் இறங்கி வருகிறார். வெறுமனே டைரக்டா கிருஷ்ணர் அவதாரம் மட்டுமே கிருஷ்ண அவதாரத்துல வந்து நம்ம வந்து கோலோகத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணரோட அவர் எப்பவுமே அங்கேதான் இருப்பார். அவருடைய ஒரு பண்பு தான் இங்கே வந்து அவதரிக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அவர் கோலோகத்துல எப்பவுமே நித்தியமா இருக்கார். இந்த பிரபஞ்சத்தில் அவர் அவதாரம் எடுத்தாலுமே இங்கே வரும்போது இந்த பௌதிக இயற்கைக்கு தகுந்தவாறு அநேக பண்புகளோட மகாவிஷ்ணுனுடைய தத்துவங்களோடையும் வந்து அவர் வந்து இருப்பார். சோ வதைக்கிறது எல்லாமே அந்த விஷ்ணு தத்துவங்கள் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நம்முடைய கற்பனைக்கேற்றவாறு வந்து இந்த அவதாரம் நிறைய இடங்கள்ல வியாக்கியானங்கள் உண்டு இல்லையா? கிருஷ்ணரிலிருந்து வந்தவர் விரிவங்கம் நாராயணர் என்பதை நாம கோலோக சாட்ல வந்து அழகா நம்ம பார்க்கின்றோம். அதுக்கு எல்லாமே சாஸ்திர ரெஃபரன்சஸ் உண்டு. சோ பிரபுபாதர் இவ்வளவு புஸ்தகங்களை எழுதியிருக்கிறார் என்றால் அதையெல்லாம் ரெஃபர் பண்ணாமல் அவள் எழுதவே இல்லை. ஆனா நாம அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் நமக்கு வளர்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியம் அதுதான். சோ எப்பவுமே இந்த வாதங்கள் உண்டு. சோ நாராயணர் தான் உசத்தி, இதுல எந்த உசத்தியோ இழிவோ எதுவுமே கிடையாது, எல்லாம் ஒன்றுதான். ஆனா எல்லாவற்றிலுமே விரிவங்கங்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆற்றலிலோ செயலிலோ வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது. சோ நமக்கு எந்த ரூபம் பிடித்திருக்கின்றதோ, கோவிந்த ரூபம் பிடித்திருக்கா அதையே நாம பகவானை சேவிக்கலாம். கிருஷ்ண ரூபம் பிடித்திருக்கா அதையே நாம வந்து சேவிக்கலாம். இல்ல நான் திருப்பதி பாலாஜி அந்த ரூபத்துலதான் பகவானை சேவிப்பேன்னா எஸ், எல்லாம் ஒன்றுதான். அது எல்லாமே நாம புரிந்து கொண்டு நாம பக்தி செலுத்த வேண்டும். நாம் அவருடைய ரூபங்களுக்குள்ளேயே நம்ம வேறுபாடு ஏற்றத்தாழ்வுகளை நாம கண்டிப்பாக கணிக்க கூடாது. ஆனால் பௌதிக உலகத்திற்கு வரும்பொழுது அதனுடைய அதாவது காம்பினேஷன் என்பது கண்டிப்பாக வேறுபட்ட நிலை. ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலோட நம்ம பௌதிக உலகத்துல வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அங்கே விலாச விரிவாக்கம் எல்லாமே ஒத்த ஆற்றலை கொண்டது. இங்கே வரும்பொழுது இங்கே விராட் ரூபம் என்று நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, சோ இதெல்லாம் இந்த கிளாரிட்டி இருந்தாதான் நம்ம வாசிக்கும் பொழுது இதனுடைய நோக்கம் என்ன என்றதை புரிந்து கொள்ள முடியும். சோ எடுத்த உடனே நம்ம வந்து 10வது கேண்டோ பாகவதம் வாசிச்சோம்னா அங்க நமக்கு எதுவுமே பௌதிக கண்ணோட்டத்துலதான். இந்த கண்களை நாம வந்து தெய்வீகமான கண்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு பக்குவம் என்பது வேண்டும். பக்தி என்பது கண்டிப்பாக நாம வந்து பக்குவத்தோடு செய்யும் பொழுதுதான் அந்த தானாக வரும் தெய்வீக கண்கள். நாம அதெல்லாம் படைக்க முடியாது, பகவானே கொடுப்பார். நம்முடைய முயற்சி வந்து பக்தியின் பால் எவ்வாறு இருக்கின்றதோ அதை நாம முன்னேறி செல்லும் பொழுது அவரும் வந்து நமக்கு வந்து வழி நடத்தி நாம அந்த பக்குவத்தை அடையறதுக்கு அவரே வந்து உதவுவார், சைத்த குருவாக இருந்து கொண்டு.
அதனால அதை உணர்தலுக்கான மார்க்கத்தை நாம் தேடி செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. வெறுமனே நாம வந்து சும்மா உட்கார்ந்து இருந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா முடியாது. முயற்சி என்பது வேண்டும். உணர்வதற்கு நம்முடைய பயிற்சியும் வேண்டும். இதையெல்லாம் வாசிக்கவும் வேண்டும். இப்ப நம்ம இதை வாசிக்கிறோம் இந்த கிளாஸ்ல, அடுத்து நம்ம வீட்லயும் உட்கார்ந்து ஒரு 2 வாட்டி வாசிக்கணும். அப்ப அதான் அது வந்து நோக்கம் என்னன்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஓகே. சோ வசந்தி அவர்கள் வாழ்வது எத்திர அங்கே புருஷா புருஷர்கள், அதாவது வைகுண்ட லோகத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அவங்க எல்லாம் கூட 4 கரங்களோட தான் இருப்பாங்க வைகுண்ட லோகத்துல. சர்வே எல்லோரும் வைகுண்ட மூர்த்தையா பரம புருஷரான விஷ்ணுவை போல 4 கரம் உடையவர்கள். வைகுண்ட லோகத்தில் உள்ளவர்கள் ஆநிமித்த அப்படின்னா, அதாவது புலன் நுகர்ச்சி அற்ற, அங்கே வந்து 100% நம்ம வந்து இந்த பௌதிகத்தை விடுத்தால் மட்டும்தான் அங்க என்ட்ரியே உண்டு. ஒரே ஒரு 0.001% பௌதீகத்துல நமக்கு ஈடுபாடு இருந்தா கூட அங்க என்ட்ரி கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீதும் இல்லையா, வீடு, அதுக்கப்புறம் வீடு வாசல், நிலப்புலம் இல்லையா, நகைகள், இப்படி எல்லாவற்றின் மீதும் நமக்கு வந்து ஆசைகள் உண்டு. இதெல்லாம் பௌதீகம்தான். இது எல்லாம் சில காலம் உபயோகிச்சு நம்ம போக போறோம்ன்ற அந்த பக்குவத்தை நம்ம வச்சுக்கணும். எல்லாம் என்னுடையது அப்படிங்கிற அந்த பண்புகளோட நாம் இருக்கிற வரைக்கும் வைகுண்டத்துல என்றையே கிடையாது. நீ இதுதான் உன்னுடைய பற்றுதல் என்றால் அதையே நீ வைத்துக்கொண்டு சுகமாக வாழ்வாயாகன்ட்டு பகவானும் ஆசீர்வதிப்பார். நாம் எதை விரும்புகின்றோமோ அதை கண்டிப்பாக அவர் வழங்குகிறார். ஆனால் நம்முடைய ஆசையை நாம மடைமாற்றி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நிமித்தத்தினால், தர்மேன பக்தி தொண்டினால் இல்லையா. சோ ஆராதயன் தொடர்ந்து வழிபடுபவர் இல்லையா. அங்க இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் என்ன? அங்கே நம்மள மாதிரி இந்த இடத்துல ஃபேக்டரிஸ் கட்டுறாங்க இல்லையா, அது மாதிரி ஏதாவது இருக்காங்க? அங்க ஒண்ணுமே கிடையாது. அங்க எல்லாம் இருக்கின்றது. பகவானுக்கு திருத்தொண்டு புரியறது ஒன்றுதான் செயல், அது ஒன்றுதான் வேலையே. சோ அதனால இங்கேயே அதை பழகின பிறகுதான் நமக்கு அங்க கொடுக்குறாங்க. சோ ஹரீம் முழு முதல் நாம் எந்த அளவுக்கு பகவானுடைய திருத்தொண்டிற்கு நம்மளுடைய செயல்களை ஒதுக்குகின்றோமோ, நேரத்தை ஒதுக்குகின்றோமோ, அதற்கேற்றவாறு நமக்கு அங்க என்ட்ரி உண்டு. இங்க நாம வந்து அதாவது நம்முடைய கடமைகளையும் பக்தியின் தரப்பில் இட்டு மேலும் பக்தி தொண்டு புரிவதற்கும் நேரத்தை ஒதுக்கி நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக பக்குவம் அடையும் பொழுது பகவான் அதற்கு ஆப்ஷன் கொடுக்கிறார். ஆனா செயலிலும் வந்து நாம வந்து பக்தி தொண்டாக நாம் கருதாமல் ஏதோ ஒரு பெயரளவில் நாம பக்தி செலுத்தும் பொழுது அதே மாதிரியான ப்ராசஸ்ல மீண்டும் வந்து இருந்து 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 பக்குவம் அடைந்து இறுதியில வந்து பக்தி தொண்டுதான் மேன்மை என்று உணரக்கூடிய அந்த தன்மை வர வரைக்கும் நமக்கு பிறவிகள் என்பது உண்டு. எப்படிப்பட்ட நிலையிலிருந்து நாம வந்து எப்படிப்பட்ட நிலைக்கு செல்லணும். ஒவ்வொரு ஆத்மாவுமே இந்த முயற்சி செய்துதான் ஆக வேண்டும். நாம நினைக்கலாம் அவங்க வந்து இப்படிதான் இருக்காங்க, பக்தி பத்தி தெரியும் இல்லையா, அதாவது நரதாமாகளாக தான் நாம் நிறைய பேர் இருக்கும். we know the value of devotion இல்லையா. பக்தியினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியும். ஆனாலும் செயல்படுவதற்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட், ஈடுபாடு இருக்காது. அதுல வந்து செய்யணுமா அப்படிங்கிற ஒரு இது இருக்காது. அப்படிப்பட்ட நிலை வந்து நரதாமாக்கள். சோ அதனால உட்கார்ந்து இருந்து கொண்டே எல்லா செயல்களிலுமே நமக்கு வந்து நடந்து விட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள், அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே வந்து நமக்கு என்றைக்குமே மேன்மை வழங்காதது. அதனால எழுந்து நாமளும் வந்து பக்தி தொண்டு புரியணும்ன்ற அந்த உந்துதல் என்பது நமக்கு இருக்கிறோம். அந்த உத்வேகம் என்பது, the urge to perform the devotional service, அது நம்ம ஹிருதயத்துல இருந்தே வரணும். அந்த முயற்சியானது வந்தால் கண்டிப்பாக பகவான், நாம 10% முயற்சி செய்தா பகவான் 30% அனுகிரகம் என்பது பண்ணிடுவார். நம்மளை விட 3-4 மடங்கு அனுகிரகம் என்பது அவர் செய்வார். என்ன அந்த ஒரு இதுலதான் நம்ம வந்து முன்னேறி செல்ல முடியும். சோ வைகுண்ட லோகத்தில் இருக்கும் அனைவரும் முழுமுதற் கடவுளின் வடிவத்தை போன்று 4 கரங்களுடையவராக இருப்பார்கள். இவர்கள் புலனுகர்ச்சி விருப்பம் எதுவும் இன்றி எப்பொழுதும் பகவானது பக்தி தொண்டிலே ஈடுபட்டிருப்பவர். ஸோ சென்ஸ் கிராட்டிபிகேஷன், ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், இந்த அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடிய நிலை, அதாவது தாமசிக் மற்றும் ரஜோ நிலை, இது எல்லாமே வந்து நம்ம இந்த 3 குணங்களுடைய நிலைகளே இருக்காது. சுத்த சத்துவ நிலையில் அடைந்தவர்கள் தான் மேல் உலகத்தில் இருப்பார்கள். வைகுண்ட லோகத்தில் உள்ளவர்களை பற்றியும் அவர்களது வடிவங்களை பற்றியும் இச்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள அனைவருமே முழுமுதற் கடவுளான நாராயணரின் வடிவத்தையே ஒத்திருப்பர், சிமிலர். வைகுண்ட நாராயணருக்கும் 4 கரங்கள் உண்டு இல்லையா. அதே போலதான் அங்கிருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கும் 4 கரங்கள் உண்டு.
வைகுண்ட லோகத்தில் கிருஷ்ணரின் அம்சமான 4 கரங்களுடைய நாராயணரே ஆதிபத்திய தெய்வம் ஆவார். இஸ் த பிரதான டீட்டி. ஓகே, உலகில் உள்ளவர்களின் கருத்துக்கு மாறாக அங்குள்ள அனைவருமே 4 கரங்கள் உண்டு. இந்த உலகத்தில் இருக்கு நமக்கு எல்லாமே 2 கரங்கள், ஆனால் அங்கே 4 கரங்கள். பகவானும் கிருஷ்ண அவதாரமாக இறங்கி வந்த பொழுது 4 கரங்களோடு தான் வந்தார். ஆனால் தேவகி தாயார் அடுத்தவர்களுக்கு என்னுடைய குழந்தை வந்து ஸ்பெஷல் குழந்தையாக தெரியக்கூடாது, ஆனால் 2 கரங்களுடைய இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் எவ்வாறு இருக்கிறார்களோ அந்த ரூபத்தையே அவர் தாங்கி வரணும்னு தான் அவங்க பிரார்த்தித்தாங்க. அதுக்கப்புறம் தான் 4 கைகளிலிருந்து 2 கைகளாக வந்து பகவான் வந்து மாறினார் என்பது இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய உலகில் எங்கேயும் 4 கரமுடைய ஒரு மனிதனை காண முடியுமா? கண்டிப்பா கிடையாது. வைகுண்ட லோகத்தில் தொழில் பணிகள் ஒன்றுமே கிடையாது இல்லையா? 2 கைகளே நம்ம மாஞ்சி வேலை செய்யறோம் இல்லையா? சோ எவ்வளவு நைட் எல்லாம் கூட உட்காந்து வேலை செய்யறோம். நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நைட்டு பகல் 24/7 வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி ஒர்க் பண்ணு. நைட் எல்லாம் பிபிஓ ஒர்க் பண்ணும், காலையில எல்லாம் நம்ம வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் டெஸ்டிங் பீப்புள் எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா? பில்டு எல்லாமே ஒர்க் பண்ணுவாங்க. அது மாதிரி எப்பவுமே வேலை செய்துட்டே இருப்போம் நம்ம. ஆனா எதற்காக உழைக்கின்றோம் என்றதே தெரியாது நமக்கு. சோ அதனால உழைத்து கொண்டே இருப்போம். இந்த 2 கைகள்லயே நம்ம அவ்வளவு வேலை செய்யணும். பகவான் அங்க 4 கைகளை கொண்டு அங்க எந்த தொழிற்சாலையும் கிடையாது. பகவானின் பக்தி தொண்டு ஒன்று மட்டுமே உண்டு அங்கே. இத்தொண்டும் எந்தவித நோக்கமும் இன்றி, அதாவது அனன்ய பக்தி, கேவல பக்தி, வெறுமனே பக்தி மட்டும்தான். சோ எனக்கு அங்க வந்து எனக்கு கியூல முன்னாடி விடணும், நான் முன்னாடி போய் தரிசனம் பண்ணணும், இங்கெல்லாம் உண்டு இல்லையா? சோ நம்ம கியூல தான் நின்றுட்டு இருப்போம். யாரோ ஒருத்தர் சடனா வந்து நடுவுல வந்து நுழைஞ்சிருவாரு. அப்ப நமக்கு சரியான கோபம் வரும் இல்லையா? எஸ் நீ கியூல வா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமா இல்லையா? கண்டிப்பா சொல்லுவோம். ஆனா அந்த மாதிரியான இதெல்லாமே அங்க கிடையாது. தரிசனம் பெறும்போது எல்லாருமே சமமாக சென்று அங்க வந்து ஒருத்தர் போட்டி போட்டுண்டு அதெல்லாம் கூட கிடையாது. ஒவ்வொரு செயலுக்கும் எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு அங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த பக்குவம் இருக்கு. ஆனா நமக்கும் இங்க இருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனா நமக்கு பொறுமை என்பதுதான் கிடையாது இல்லையா? சோ அது பேஷன்ஸ் என்பது, தைரியாத் அப்படின்றது வந்து பேஷன்ஸ். அந்த இது நம்ம கிட்ட அந்த பண்பை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு விளைவு உண்டு என்றாலும் பக்தர்கள் தமது சுய விருப்பம் நிறைவேற வேண்டும் என்னெல்லாம் ஆசைப்படுவதே கிடையாது. அந்த சுய விருப்பம், அதற்கு மேல என்ன இருக்கு அங்க ஆசை கொள்வதற்கு? நித்தியமான உலகத்துல நித்தியமாக திருத்தொண்டு புரிவதற்கான பாக்கியத்தை பெற்ற பிறகு அதற்கு மேற்பட்டு வேற எந்த ஆசையும் இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது இல்லையா? அவர்களது விருப்பங்கள் அனைத்தும் பகவானுக்கு உன்னத அன்பு தொண்டு செய்வதன் மூலமே நிறைவேற்றப்படுகின்றன. அவர்களுக்கு என்ன செய்யணும்? பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கு அந்த பாக்கியத்தை அவர்கள் வந்து அடைய பெறுகிறார்கள். அது நிறைவேற்றப்படவும் செய்யப்படுகின்றது. அங்கே வேற எதுவும் ஆசை கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எத்ர சாத்திய புமான் ஆஸ்தே பகவான் சப்த கோச்சாரக சத்வம் விஷ்டயப்ய விரஜம் ஸ்வனாம் நோ மிருடயன் விருஷக. எஸ் வாசிங்க மாதாஜி. மேல ஹைடா இருந்தது பிக்சர்ஸ் வந்து ஹைடா இருந்த. ஓகே. எத்திர சாத்தியக புமான் ஆஸ்தே பகவான் சப்த கோசரக சத்வம் விஸ்தப்ய விரஜம் ஸ்வானாம்து முருடையன் விஷக. எத்திர வைகுண்ட லோகத்தில் மேலும் ஆத்திய மூலம் புமான் புருஷர் ஆஸ்தே இருக்கிறார். பகவான் முழுமுதற் கடவுள். சப்த கோசர வேத இலக்கியங்களின் மூலம் அறிந்து கொள்ளப்படுவது. சத்வம் சத்வ குணம் விஸ்டப்ப ஏற்றுக்கொண்டு, விரஜம் மாசு அடையாது, சுவானாம் அவரது துணைவர்களுடன், நமது முருடையன் அதிகரிக்கும் மகிழ்ச்சி, விருஷ சமய அறநெறிகளின் உருவம். மொழிபெயர்ப்பு. வைகுண்ட லோகத்தில் இருக்கும் முழுமுதற் கடவுள் இல்ல மேல ஹைடாவது மேடம் கடவுள் அவரே வேத இலக்கியங்களின் மூலமே அறிந்து கொள்ள முடியும். அவரிடம் ரஜோ மற்றும் தமோ குணத்திற்கு துணியளவு இடமும் கிடையாது. அவர் மாசு மறுவற்ற சத்துவ குணத்தினால் நிரப்பப்பட்டவர். அவர் பக்தர்களுக்கு சமய அறநெறியில் முன்னேற்றம் அளிக்கிறார். பொருளுரை. ஆன்மீக வானில் உள்ள முழுமுதற் கடவுளின் பரலோகத்தின் வேதங்களின் விளக்கங்களில் இருந்தல்லாது வேறு எந்த முறையினாலும் அறிந்து கொள்ள முடியாது. யாரும் அங்கு சென்று காண முடியாது. இந்த உலகில் கூட வெகு தொலைவில் உள்ள இடங்களை வாகனங்களில் சென்று பார்க்கும் வசதியற்ற இவ்விடங்களை பற்றி ஆதாரபூர்வமாக புத்தகங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். அதுபோல் ஆன்மீக வானில் உள்ள வைகுண்ட லோகங்கள் உலகத்திற்கும் வானிற்கும் மேலே இருக்கின்றனர். விண்வெளியில் பயணம் செய்ய முயற்சித்துக் கொண்டிருக்கும் நவீன விஞ்ஞானிகள் மிக அருகிலுள்ள
இல்ல மிக அருகில் உள்ள சந்திரனுக்கு போவதற்கே திணறுகின்றனர். இவ்வாறு இருக்க இல்ல இது அடியிலேயே ரொம்ப ஹைட் ஆகுது. சந்திரனுக்கு போவதற்கே உங்க உங்க டிவைஸ் ஸ்கிரீன் தான் ப்ராப்ளம் இருக்கணும் மாதாஜி. ஏன்னா நான் பாதி ஸ்கிரீன் ரொம்ப வச்சிருக்கேன். இதுவா இருக்கா என்னன்னு தெரியல. இது அவ்வளவுதான் தெரியுது, அதுக்கு மேல இதாயிடுச்சு, ஹைட் ஆயிடுச்சு. ஓகே மாதாஜி நீங்க ஜூம் பண்ணி வச்சிருப்பீங்க. ஜூம் பண்ணி புரியல, வச்சிருப்பீங்க மாதாஜி. கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணுங்க. ஜூம் பண்ணி வச்சிருப்பீங்க. என்னன்னு புரியல சார். ஆன்மீக வைகுண்ட லோகத்தில் நிலம், மரங்கள் இதெல்லாம் எந்த இதுதானே வந்து வைகுண்ட லோகத்தில் உள்ளவர்களை பற்றியும் அவர்கள் வடிவங்களை பற்றியும் தானே விளக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள அனைவரும் முழுமுதற் கடவுளான நாராயணனின் வடிவத்தை ஒத்திருப்பார். வைகுண்ட அதெல்லாம் முடிஞ்சாச்சு. அது முடிஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தது கீழே வந்துருது. நீங்க லெஃப்ட் தள்ளுங்க. தாண்டி ஆன்மீக வானத்தில் உள்ள நுழைந்து அதுவும் முடிஞ்சிருச்சா மாதாஜி? நீங்க ஆன்மீக லோகமான வைகுண்ட லோகத்தை காண்பதெல்லாம் நடக்கக்கூடியதென்று ஆகையினால் ஆன்மீக வானில் உள்ள கடவுளின் பரலோகத்தினை ஆதாரபூர்வமான வேதங்கள் மற்றும் புராணங்கள் மூலமே அறிந்து கொள்ள முடியும். நமது உலகில் சத்துவ, ரஜோ, தமோ என்று இது திருப்பி எதை படிக்கிறேன்னு நினைக்கிறேன். அங்கே இருப்பதெல்லாம் ரஜோ தமோ குணங்களின் கரைபடியாத மாசற்ற சத்துவ குணம் ஒன்றே ஆகும். பௌதிக உலகில் ஒருவன் முற்றிலும் சத்துவ குணம் நிறைவனாக இருந்தா கூட சில நேரங்களில் அவன் ரஜோ தமோ குணங்களின் கரைகளின் பாசுபட நேரிடுகிறது. ஆனால் ஆன்மீக வானில் வைகுண்ட லோகத்தில் சத்துவ குணம் மட்டுமே தூய்மையான வடிவில் வெளிப்படுகிறது. வைகுண்ட லோகத்தில் தான் பகவானும் அவரது பக்தர்களும் இருக்கின்றனர். அவர்கள் இருவரிடத்தும் இருப்பதும் அதே உன்னத குணமான சத்துவ குணமே ஆகும். வைணவர்கள் மிகவும் நேசிப்பது வைகுண்ட லோகத்தையே. கடவுள் ராஜ்யத்தை நோக்கி பயணம் செய்யும் வைணவர்களுக்கு பகவானும் உதவி செய்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஐ திங்க் மத்தியில ஒரு 3-4 லைன்ஸ் விட்டாச்சு. ஓகே, நோ இஷ்யூஸ். தேங்க்யூ மாதாஜி. ஹெத்ர சாத்திய ஹரே கிருஷ்ணா. ஹெத்ர சாத்திய புமான் ஆஸ்தே பகவான் சப்த கோச்சாரஹ சத்வம் விஷ்டப்ய விரஜம் ஸ்வானாம் நோ மிருடயன் விருக்ஷஹ. எத்ர வைகுண்ட லோகத்தில் ச மேலும் ஆத்யா மூலம் புமான் புருஷ ஆஸ்தே இருக்கிறார் பகவான் முழுமுதற் கடவுள் அந்த பரம்பொருள். சப்த கோச்சார வேத இலக்கியங்களின் மூலம் அறிந்து கொள்ளப்படுபவர். வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் எல்லாம் வல்ல இறைவன், அவர் ஒருவரே. அவரை பற்றி தான் நாம் வேதத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். வேதங்களுடைய நோக்கமும் அதுதான், அதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சத்வம் சத்வகுணம் விஷ்டயப்ய ஏற்றுக்கொண்டு விரஜம் மாசு அடையாத ஸ்வனம் அவரது துணைவர்களுடன் நமது நுடையன் அதிகரிக்கும் மகிழ்ச்சி விருக்ஷக சமய அறநெறிகளின் உருவம். அதாவது சமய அறநெறிகள் என்றால் ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் இல்லையா, அதனுடைய ரூபம் என்று சொல்லப்படுகின்றது. சோ வைகுண்ட லோகத்தில் இருக்கும் முழுமுதற் கடவுளே ஆதி கடவுள் ஆவார். அதாவது அந்த நாராயணரே ஆதி கடவுள் ஆவார். அவரை வேத இலக்கியங்களின் மூலமே அறிந்து கொள்ள முடியும். சோ வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான். அவரிடம் ரஜோ மற்றும் தாமதி குணத்திற்கு துளியளவு கூட இடம் கிடையாது. அதுவும் சத்வத்துல கூட சுத்த சத்வம், அதாவது மாசுபாடற்ற சத்துவம். சத்வத்திற்கும் சுத்த சத்வத்திற்கும் வித்தியாசம் யாராவது சொல்ல முடியுமா? வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் சுத்த சத்வா அண்ட் சத்வா? எனிவன் கேன் டெல். மாதாஜி நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க. சத்துவம், ரஜஸ், தமஸ்னு 3 முக்குணங்கள் உடையது இந்த பூமியில. இதுல தமஸ் குணத்தை விட ரஜோகுணம் ஓகே. ரஜோகுணத்தை விட உயர்ந்தது சத்துவகுணம். ரொம்ப காமனா அமைதியா இருக்கிறது சத்துவகுணங்கிறது. அந்த 3 குணங்களையும் விட்டு மேல போனா அது நீங்க சொன்ன அந்த சுத்த சத்துவம். இந்த 3 குணங்களுமே சுத்தமா இருக்கக்கூடாது. அப்போ வர்றதுதான் சுத்த சத்துவம். சுத்த சத்துவம் அப்படின்னா சுத்த சத்துவம் என்று எதற்காக சொல்கின்றோம்? சுத்த சத்துவம் என்பது சத்துவத்துல என்ன இருக்கும்? சோ ரஜோகுணத்துல ஆர்வம் என்பது இருக்கும், ஆசை என்பது இருக்கும். தாமசிக்ல அஜ்ஞானம் என்பது குடிக்கொண்டிருக்கும். சத்துவத்திலையும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு, சந்தோஷத்தை எதிர்பார்ப்பவர்கள். அதனால்தான் சத்துவமும் கூட சத்துவத்தையும் தாண்டி நாம செல்லணும். இந்த 3 குணங்களிலுமே எதிர்பார்ப்புகள் உண்டு அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்களுக்கு. அவர்கள் என்ன செயல்கள் புரிந்தாலும் இறுதியிலே இதை அடையணும்னு நினைப்பாங்க. சத்துவத்துல இருக்கிறவங்க சுகத்தையும் சந்தோஷத்தையும் அதை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பால் தான் சத்துவம் கூட
கட்டுண்ட நிலையில தான் நம்மள வந்து, ஏன்னா சுகத்தையும் சந்தோஷத்தையும் எந்த செயலில் நாம சுகத்தையும், நாம் என்ன செயல் செய்கின்றோம் இந்த இடத்துல? பௌதீக செயல் தான் செய்கின்றோம். அதுலயும் நாம சுகத்தையும் சந்தோஷத்தையும் நாம் எதிர்பார்த்தால் மீண்டும் கட்டுண்ட நிலையை தான் நாம வந்து ஏற்படுத்தி கொடுப்போம் இல்லையா? அதே மாதிரி ரஜோகுணத்துல வந்து பேராசை, ஆவல் இல்லையா, ஆர்வம், உறுதி கொண்டு செய்யணும், அத்தகைய நிலை, எதையுமே அடையணும்ன்ற அந்த வெறி என்பது ரஜோகுணத்துல இருக்கும். தாமசிக் குணத்துல வந்து அவங்களுடைய செயல்கள் வந்து அவங்களுக்கே வந்து பங்கம் விளைவிக்க கூடியதாக அமையும். இந்த 3 குணங்களுடைய செயல்பாடுகளுடைய எதிர்பார்ப்புகள் வந்து அவர்களை மீண்டும் மீண்டும் கட்டுண்ட நிலையில தான் வைக்கும். ஆனால் ஒருவர் எதிர்பார்ப்பற்று இந்த சத்வ நிலைக்கு சென்ற பிறகு அவர்கள் ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே இல்லையா, எத் கரோஷி எத் அஸ்னாஷி எத் ஜிஹோஷி, அதனால் நாம் எதையெல்லாம் 9.27 ஸ்லோகத்துல வந்து அர்ஜுனருக்கு பகவான் எடுத்துரைக்கிறார். நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் வந்து தானங்களாகவும் இல்லையா தவங்களாகவும் செய்கின்றாயோ, அதை அனைத்துமே எனக்கு அர்ப்பணமாக செய்யன்னு சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம கண்டிப்பாக, அப்போ நமக்கு நோக்கம் எல்லாம் பகவானுக்காக செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை நாம் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அந்த நிலையில் அவர்களுக்கு தான் ஆற்றக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் மீது பற்று என்பது இருக்காது. அந்த பற்றுதலை விடுத்து அனைத்துமே நற்காரியங்கள் இல்லையா, அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து பகவானை மையமாக வைத்து செய்யக்கூடிய காரியங்கள் ஆகும். அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், அவருடைய பலன்களை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது இல்லையா. எவ்வாறு பிரகலாத் மகாராஜ் எடுத்துக்கலாம் இல்லையா, அவருக்கு அநேக அதாவது இது இருந்தது, இடையூறுகள் அவருடைய தந்தையாலேயே வழங்கப்பட்ட, அவரை வந்து கொல்லணும்னு நினைச்சார் இல்லையா. ஹிரண்ய கஷிப்பு வந்து பிரகலாத் மகாராஜா கொல்லணும்னு தான் நினைச்சார். அது விஷம் இருக்கக்கூடிய நாகங்கள், அதாவது உட்கார்ந்து இருந்த விஷம் இருக்கக்கூடிய நாகங்களை எல்லாம் அனுப்பினார். சோ அப்போ அவர் என்ன நினைத்தார், விஷம் இருக்கக்கூடிய நாகம், பகவான் நினைக்கிறார், நான் இந்த நாகங்களை கடித்து நான் மரணிக்கணும்னு பகவான் நினைச்சா அதற்கு மேல நான் எதுவுமே செய்ய முடியாது. இந்த நாகங்கள் வந்து விஷம் இருக்கக்கூடிய நாகங்கள் மத்தியில நான் இருக்கிறபொழுது நான் பிழைக்கணும்னுட்டு பகவான் நினைச்சா கண்டிப்பா நான் பிழைப்பேன், அவ்வளவுதான். அனைத்தையுமே அவர் பார்த்துப்பார். நான் செய்யக்கூடிய செயல் வந்து பக்தி தொண்டு, நான் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்துமே அவருக்கானது என்று எண்ணிக்கொண்டு நம்முடைய அன்றாட பௌதீக செயலை கூட பகவானை மையமாக வைத்து ஆற்றி இல்லையா, அந்த நிலைக்கு செல்பவர்கள் தான் சுத்த சத்வ நிலை. சுத்த சத்வ நிலை வந்து அதாவது வசுதேவ நிலை என்று கூட சொல்லலாம். சோ அந்த சுத்த சத்வ நிலையில வந்து நமக்கும் பகவானுக்கு மட்டும்தான் சம்பந்தம். சோ அந்த நிலைதான் ஒரு தூய பக்தர் வந்து அடைகிறது. தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ். சோ 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிலையில் சத்வம், ரஜஸ் மற்றும் தமசிக் நிலைகளில் இருந்து முன்னேறி இல்லையா, அதையும் தாண்டி இருக்கக்கூடிய நிலைதான் சுத்த சத்வ நிலை. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். அதுதான் மாசுபடாத சத்வம் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸ்வானாம் அவரது துணைவர்களுடன் அப்படின்னா பேரப்ளேனியா இல்லையா, பகவான் எங்க போனாலும் அவருடைய சகாக்களோட தான் இருப்பார். சோ அதனால அவருடைய அதாவது தன்னுடைய கன்சர்ட் லக்ஷ்மி தாயார் இல்லையா, அடுத்து அங்கே வந்து அவருக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான எல்லாமே வந்து இருக்கக்கூடியவர்களோட தான் அவர் எங்கேயுமே வருவார். ஈவன் கிருஷ்ண அவதாரமாக வந்த பொழுது கூட முதல்ல அவருடைய அதாவது அவர்களுடைய சகாக்கள் எல்லாமே முதல்ல அமிச்சிட்டார், அதுக்கப்புறம் தான் அவர் வந்தார் இல்லையா. சோ தாய் தந்தை இந்த இடத்துல நந்த மகாராஜா மற்றும் வந்து யசோத தாயார், அந்த புறம் தேவகி மற்றும் வந்து வசுதேவர், இப்படி எல்லாமே ஆல்ரெடி வந்தாச்சு இந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் அவருடைய வரவே ஏற்படும். அது மாதிரி எங்கே சென்றாலும் அவருடைய சகாக்களும் அவருடைய துணைவியோட தான் அவர் வந்து இருக்கிறது என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். முருடையன் அதிகரிக்கும் மகிழ்ச்சி விரக்ஷய சமய அறநெறிகளினுடைய உருவம். சோ வைகுண்ட லோகத்தில் இருக்கும் முழுமுதற் கடவுளே ஆதி கடவுள் ஆவார். அவரை வேத இலக்கியங்கள் மூலமே அறிந்து கொள்ள முடியும். சும்மா வெறுமனே நம்முடைய கற்பனையுடைய யூகங்களாலேயோ இல்லையா, வித்யை மற்றும் ஆவித்யை, வித்யை கூட எந்த மாதிரி வித்தியை இருக்கணும், வேத சாஸ்திரங்களுடைய நோக்கத்தை அறிந்து வேதங்கள் எதை நாம எவ்வாறு உணர வேண்டும் என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றதோ அத்தகைய பக்குவத்தில் இருந்து நாம் அதை ஓதி அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே ஏட்டுக்கல்வியில நம்ம படிச்சுட்டு நம்முடைய கற்பனை யூகங்கள்ல வந்து நாம கண்டிப்பாக ஒன்றை நம்ம சித்தரிக்க கூடாது, அதை பற்றி நாம விளக்க உரைகளும் கொடுக்கவும் கூடாது, அது தவறு.
சோ அவரிடம் ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்பு என்பது அந்த இடத்துல இல்லவே இருக்காது. அவர் மாசு மறுவற்ற, இதுதான் வந்து சுத்த சத்துவ நிலை, சத்துவ குணத்தினால் நிரப்பப்பட்டவர். அவர் பக்தர்களுக்கு சமய நெறியில் முன்னேற்றம் அளிக்கிறார். சோ எல்லாருக்குமே வந்து பேசிக்கலி இந்த மாசு மறுவற்ற சத்துவ சத்வம் என்பது பகவானுக்கு சொல்லும் பொழுது நிர்குண நிலை என்று அர்த்தம். ஏனென்றால் அவருக்கும் இந்த பௌதீகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. இஸ் an independent person. அவரிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த பௌதீக ஆற்றலும் சரி, இந்த ஜட சக்திகளும் சரி, இல்லையா? அதனால அதற்கும் சம்பந்தமற்றவர். நாம தான் வந்து ஒரு ஜீவாத்மா தான் சுத்த சத்வ நிலையை அடைய முடியும். பகவான் இஸ் a நிர்குணவாதி என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக வானில் உள்ள முழுமுதற் கடவுளின் பரலோகத்தினை, கடவுளுடைய அந்த நித்தியமான ஸ்தலத்தினை, இல்லையா, வேதங்களின் விளக்கங்களில் இருந்தல்லாது வேறு எந்த முறையிலும் அறிந்து கொள்ள முடியாது. வேற எங்கேயுமே இது நம்ம சயின்ஸ்ல எங்கேயாவது படிச்சிருக்கிறோமா? மேல இருக்கக்கூடிய வைகுண்டம் கோலோகத்தை பற்றி நம்ம எங்கேயாவது நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா? கிடையாது, இல்லையா? நல்ல புராணங்கள், இதிகாசங்கள், இல்லையா, வேத சாஸ்திரங்கள்ல மட்டும்தான் இது வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எந்த சம்பிரதாயத்திலுமே இதை பற்றி உண்டு. கோலோகத்தை பற்றியும் ஈவன் ஸ்ரீ சம்பிரதாயத்திலையும் போனாலும் நமக்கு இதற்கான ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நாராயணியத்துல வந்து கோலோகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, நாராயணியத்துல வருது. சோ அதனால கோலோகம், அதனால நம்மளே இங்க வந்து கற்பனையால வந்து எந்த ஒரு உலகத்தையுமே படைக்க முடியாது. வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்து கொள்ளணும். சோ அங்கு யாரும் அங்க சென்று காண முடியாது. நம்ம போய் விசிட் பண்ணிட்டு வர முடியுமா? கண்டிப்பா முடியாது. அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வர முடியுமா நம்மளால? என்றைக்கே நமக்கு வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. இந்த உலகத்தில் கூட வெகு தொலைவில் உள்ள இடங்களை, வாகனங்கள், இல்லையா, பிளைட்ல போயிட்டு நம்ம வந்து சுற்றுலா பிரயாணம் எல்லாம் செய்துட்டு வரோம், இல்லையா? நான் சுவிட்சர்லாந்து போனேன், லண்டனுக்கு போனேன், இப்படி எல்லா இடங்களையுமே சுத்தி பார்த்துட்டு வரவும் நம்ம இருக்கோம். ஆனா அந்த இடத்துக்கு நம்ம ஏதாவது வாகனம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. அங்கே செல்லணும்னா பகவானே அவருடைய நாராயண தூதர்களை அனுப்பி, இல்லையா, அதுல இருந்துதான் நம்மளை அழைச்சிட்டு போகணுமே ஒழிய நாம அங்கே வந்து செல்லவே முடியாது. சோ பார்க்கும் வசதியற்றவர்கள் அவ்விடங்களை பற்றி அதிகாரம், இங்க இருக்கக்கூடிய உலகத்தை பற்றி நாம வந்து புக்லயாவது நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆனா வைகுண்ட கோலோகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா வேத சாஸ்திரங்கள்ல நம்ம வந்து நம்முடைய ஈடுபாடு, அது எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றதோ அவ்வாறே உணர்வதற்கான பக்குவ நிலையும் நமக்கு இருக்க வேண்டும். சோ விண்வெளியில் பயணம் செய்ய முயற்சித்துக் கொண்டிருக்கும் நவீன விஞ்ஞானிகள், இல்லையா, சேட்டலைட் மிக அருகில் உள்ள சந்திரனுக்கு போவதற்கே திணறுகின்றனர். அதுக்கே எவ்வளவோ கோடிக்கணக்குல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட், அதற்காக ஆராய்ச்சிக்கான எத்தனையோ ஆண்டுகள், இல்லையா, இதையெல்லாம் செய்த பின்னர் கூட சக்சஸ் ஆகுதான்றது வந்து நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அங்கே சென்று சக்சஸ் ஆன பிறகுதான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இவ்வாறு இருக்க, ஆனா அதையும் வந்து பகவான் தான் செய்ய வைக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானிகள் கூட செயல்படுகின்றார்கள், அந்த புத்தியினுடைய சொரூபம் கூட பகவான் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இருக்க இப்பிரபஞ்சத்தின் கிரகங்களை பற்றி என்ன சொல்ல இருக்கின்றது? இவர்கள் பௌதிக வானை தாண்டி ஆன்மீக வானத்திற்கு நுழைந்து ஆன்மீக லோகமான வைகுண்ட லோகத்தை காண்பதெல்லாம் நடக்கக்கூடியதா? கண்டிப்பாக கிடையாது. சோ ஆகையால் ஆன்மீக வானில் உள்ள கடவுளின் பரலோகத்தினை ஆதாரபூர்வமான வேதங்கள் மற்றும் புராணங்கள், அதனுடைய அளவெல்லாம் கூட நம்ம வந்து காலத்தின் அளவை கொண்டு மெஷர் பண்ணியிருக்கோம், இல்லையா? நம்முடைய அண்டமே ஒரு அண்டத்தினுடைய டயாமீட்டர், இல்லையா, அந்த அதாவது அந்த டயாமீட்டரை கூட நம்ம வந்து வட்டம் இருந்தா அதுக்கு ஒரு டயாமீட்டர் இருக்கும், இல்லையா? அந்த டயாமீட்டரை கூட நம்ம காலம், இந்த கால்குலேஷன் எல்லாம் வந்து காலத்தினுடைய இந்த முன்னாடி இருந்த அத்தியாயங்களை நம்ம படிச்சிருக்கோம். சோ பேஸ்ட் ஆன் த டைம் டிராவல், டைம், அதாவது நேரத்தை கொண்டுதான் அதனுடைய டிஸ்டன்ஸை கூட நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், இல்லையா? அதனால நம்ம வந்து அங்கே போயெல்லாம் மெஷர் பண்ணி நம்ம வந்து இந்த கோடியில இருந்து அந்த கோடிக்கெல்லாம் நம்ம மெஷர் பண்ண முடியாது. அது எங்க இருக்குன்றத வந்து நம்ம தேடி போகவும் முடியாது. அங்கே இருப்பதெல்லாம் ரஜோ தாம்சிக் குணங்களின் கரைப்படாத மாசற்ற சத்துவ குணம் ஒன்றே ஆகும். பௌதீக உலகில் ஒருவன் முற்றிலும் சத்துவ குணம் நிரம்பியனாக இருந்தாலும் கூட சில சமயங்கள் அவன் ரஜோ குணங்களால் ஈர்க்கப்படுகின்றான், இல்லையா, கரைப்படுகின்றான். சோ நமக்கு 3 குணங்களுக்கு மத்தியில நமக்கு காம்படிஷன் எப்பவுமே நடந்துதான் இருக்கும். ஒரு இயல்பு வந்து நம்ம கிட்ட இருக்கும். சில பேர் ரஜோகுணத்திலேயே இருப்பாங்க, சில பேர் தாம்சிக்லயே இருப்பாங்க, சில பேர் வந்து சத்துவத்திலேயே இருப்பாங்க. ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 2 குணாதிசயங்கள் அவர்களிடத்துல வந்து அவங்க செயல்கள்ல வந்து போட்டி போட்டுன்னு இருக்கும். ஏதோ ஒரு தருணத்துல அவங்க சத்துவத்துல இருக்கிறவங்க ரஜோலியோ தாம்சிக்ல கூட செயல்படக்கூடிய உண்டு. எக்ஸாம்பிள் நம்ம பீஷ்மரையே எடுத்துக்கலாம், இல்லையா? எல்லாம் வாழ்ந்து இஸ் பேசிக்கலி சத்வகுணம் உடையவர், இல்லையா? ஆனாலும் அவரும் வந்து தாம்சிக் இயல்புல வந்து கட்டுப்பட்டவர் ஆகிறார், இல்லையா?
அதற்கான விளக்க உரை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவருடைய ஒரே பிரதிஜை தான் முக்கியம் என்று இல்லையா, கண்மூடித்தனமான அந்த ஒரு இதுல இருந்துட்டார். திரௌபதியினுடைய அவமானத்தை அந்த அரசபையில நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அனைத்தையுமே வெல்லக்கூடிய சக்தி பீஷ்மருக்கு இருந்தது இல்லையா. ஆனாலும் அவர் கொடுத்த வாக்கு, அந்த வாக்கை காப்பாற்றுவதற்காக அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை அவரால் ரட்சிக்க முடியவில்லை. அது அஜ்ஞானம் என்பது அதுதான் அவருடைய அஜ்ஞானம். ஒருவருடைய அதாவது ஒரு செயல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, ஒரு ஆபத்துல இருக்காங்கன்னா அப்ப நம்முடைய பிரதிஜை தான் முக்கியம் என்று இருந்து கொண்டு நாம சும்மா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பிரதிஜை மகத்துவமற்றதுதான். ஒருவரை காப்பாற்றுவதற்கு நமக்கு கருணை உள்ளம் என்பது மிக மிக முக்கியம். அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக டைனமிக் வே ஆஃப் திங்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி இல்ல நான் இப்படிதான் வாழ்ந்துவேன்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு நம்ம முன்னாடியே ஒரு அதாவது ஒரு நல்ல செயல் இல்லை, அத்தகைய நிலை ஒருவரை ரட்சிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டு நாம் செயலாற்றவில்லை என்றால் அப்புறம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது இல்லையா. அங்கே துரோணாச்சாரியாரும் இருந்தார், இவரும் பீஷ்மரும் இருந்தார். இவர்கள் இருவரும் நினைத்திருந்தால் அந்த சம்பவத்தை நிகழ்த்தாமலே செய்திருக்கலாம். தன்னுடைய நிலையை பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உசிதமான சுச்சுவேஷன், உசிதமான டிசிஷன் என்ன, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம கண்டிப்பா எடுக்கணும் இல்லையா. அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய இதை மாற்றி அமைக்க வேண்டும். அதுதான் பகவான் சொல்றதே. எப்பவுமே நான் ஒரே பிடியா இப்படிதான் பண்ணுவேன்னு நம்ம இருக்கவே கூடாது. எஸ், நம்முடைய தர்மம் என்பது ஒரு புறம் இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு அதனால எந்த பிரயோஜனம் இல்லாத பொழுது அந்த தர்மத்தை பரிபாலித்து நாம் என்ன செய்ய போகின்றோம்? ஒண்ணுமே கிடையாது. ஒருவர் ஆபத்தான சூழல் இருக்கும் பொழுது நாம தர்மத்தையே நினைச்சுட்டு உட்கார்ந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது தவறு. நம்மளால காப்பாற்ற முடியும்னா அந்த தர்மத்தை நம்ம உடைத்து கூட நம்ம அவரை காப்பாற்றலாம். அப்பொழுது அதுவே தர்மம் ஆகிவிடும். ஏனென்றால் ஒரு உயிர் வாழியை நாம ரட்சிக்கின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. சோ இதெல்லாமே எக்ஸாம்பிள்ஸ். நம்ம அலசி ஆராயும் பொழுது நம்ம இந்த இயற்கையில 3 குணங்களால் கட்டுப்பட்டவர்கள் தான். சத்துவத்திலே இருப்பவர்கள் கூட சில சமயத்துல தாம்சிக் மற்றும் ரஜோகுணத்தினால் ஈர்க்கப்பட்டு விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய அதாவது வே ஆஃப் திங்கிங் இல்லையா, அவர்கள் எதை எவ்வாறு செய்யணும்ன்ற அவங்க எடுத்துட்டு போகக்கூடிய நிலையில பொறுத்துதான் அவர்கள் அதனால் ஈர்க்கப்படுகிறார்களா இல்லையா என்பதை எல்லாம் டிசைட் பண்ண முடியும். அதனால கரை படிகின்றோம். ஆனால் ஆன்மீக வானில் வைகுண்ட லோகத்தில் சத்துவ குணம் மட்டுமே அது தன தூய்மையானவரில், அதாவது சுத்த சத்துவ நிலையில் வெளிப்படுகிறது. வைகுண்ட லோகத்தில் தான் பகவானும் அவர் பக்தர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரிடத்திலும் இருப்பவும் அதே, அதாவது பக்தர்களும் பகவானும் இவர்கள் இருவரிடத்திலும் இருப்பதும் அதே உன்னதமான சுத்த சத்துவமே ஆகும். பகவானுக்கான நிர்குணம், ஆனால் பக்தர்களுக்கு சுத்த சத்துவம். வைணவர்கள் மிகவும் நேசிப்பதும் வைகுண்ட லோகம்தான் இல்லையா. கடவுள் ராஜ்யத்தை நோக்கி பயணம் செய்யும் வைணவர்களுக்கும் பகவானும் உதவி செய்கிறார் என்று இந்த பதத்துல ரொம்ப அழகாக விளக்கியிருக்கிறார். இந்த 2 ஸ்லோகமே நிறைய கருத்துக்கள் நமக்கு பார்க்கும் பொழுது எல்லாம் சிம்பிளா தான் தோணும். ஆனா இதெல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்து நாம வாசிக்கணும். சோ அப்படியே வாசிச்சால் நமக்கு ஓரளவுதான் நமக்கு புரியும் இல்லையா. ஆனால் நம்முடைய மனதை அதுல லயித்து அதை உணர்ந்து நாம வாசித்தோம் என்றால் இப்ப நான் சொன்ன இந்த கருத்துக்கள் உங்க மனசுல கண்டிப்பாக இருக்கும். ஓகே. வாஞ்ச கல்பதாரூபிய கிருப சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.